Hello friends, welcome to Love Birds World Sudeep's channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முளை கட்டுறது எப்படி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து கோதுமை, கம்பு, பச்சைப்பயிறு, கேவுரு, கொண்டைக்கடலை. உங்களுக்கு இன்னும் இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னா வெள்ளை சோளம், பட்டாணி, அதுக்கப்புறமா இன்னும் இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முளை கட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ்குள்ளே வச்சு இல்லை கப்புக்குள்ளே வச்சு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு வாட்டி அழித்து இந்த மாதிரி தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிங்கன்னா அது வந்து இந்த மாதிரி உப்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி உப்பிச்சுன்னா இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் துணியை எடுத்து நீங்கள் ஊற வச்ச ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்ச விதைங்க வந்து இந்த இதில் ஒரு துணியில் இது மாதிரி போட்டு இப்படி மடித்து வச்சிங்கன்னா ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் மூடி வச்சிங்களா அத்தை வந்து இந்த மாதிரி அப்பப்போ திறந்து பார்த்துனே கூடாது. அப்படி திறக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் ஒரு நாள் ஃபுல்லாக மழை வரணும். அப்படி மழை வந்துச்சிங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எவ்வளோ பெரிய மழை வந்தது. அந்த மாதிரி நிறைய மழை வரணும். அப்படி உங்களுக்கு அது கஷ்டமாக இருந்துச்சிங்கன்னா ஒரு கப்பை எடுத்து அந்த இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்ச ஐட்டம் வந்து இது எடுத்து ஒரு கிளாஸ்குள்ளே போட்டு இல்லை ஒரு கப்புக்குள்ளே போட்டு ஒரு மேலே ஒரு பிளேட் இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவன் இவ்வளோ இது வேஸ்ட் பண்ணுறானே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வேஸ்ட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு வாரம் வச்சுருந்தா கூட ஒன்றும் ஆகாது. வெறும் முளை வண்டி தான் பெருசாக வரும் தவிர ஒன்றும் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து உங்கள் லவ் பேர்ட் தின்னோன்னா கண்டிப்பாக தின்னோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இத்தையே தின்னோன்னா இத்தையெல்லாம் தின்னாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி அரைச்சி ஒரு இதில் ஒரு கப்புலையோ ஒரு இதுலையோ போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக தின்னோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முதல் தடவை கொடுக்குற லவ் பேர்டு வந்து தின்னாது. ஏன் தின்னாதுன்னா அது உங்களுக்கு பழக்கம் படுத்திக்க மாட்டீங்க. என் லவ் பேர்டு நான் ஒரு நிறைய வாட்டி பழக்கப்படுத்திக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் லவ் பேர்டை விட்றேன் எப்படி தின்னுதுன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் லவ் பேர்டு கொஞ்சம் கொஞ்சமாக தின்னோம். என்னடா இது கொஞ்சம் கொஞ்சம் தின்னுதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வைங்க, கண்டிப்பாக அந்த லவ் பேர்டு வந்து கிளியராக சாப்பிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம முளை கட்டுறது எப்படின்னு பார்த்துங்க. அடுத்த வீடியோவில் நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி காக்டெயிலை எப்படி நல்லா க்ளீனாக வச்சுக்கிட்டு அந்த வீடியோ போடுறேன். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, இதுவும் பண்ண மாட்டேன்றீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பார்க்குற வீடியோவை அப்படியே லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு போய் நிறைய வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் வீடியோலாம் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.